ஸோ சென்டரில் வந்து இந்த ஒரு டேபிளாக வந்து கன்வெர்ட் பண்ண கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த டேபிள் வந்து ஒரு சிங்கிள் ஸ்டார்ட் ப்ரெஷ் பட்டன்லேயே வந்து இந்த டேபிள் அப்படியே கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட் டேபிளாகவே வந்து இது கன்வெர்ட் ஆகுது. ஸோ இது டைம் டேக்கிங் பட் இட்ஸ் அமேசிங். ஸோ இதான் வந்து இதோட ஒரு சிங்கிள் பட்டன்லேயே வந்து இதை ப்ரெஸ் பண்ணி ஒரு டேபிள் மாதிரி கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இதை அது சேம் ஒரு சிங்கிள் பட்டனில் ப்ரெஸ் பண்ணால் இது வந்து அகைன் இட் வில் கோ இன்சைட். டிவியுமே பார்த்தா ஒரு பெரிய டிவி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இட்ஸ் நாட் அ ஸ்மால் டிவி, இட்ஸ் கைண்ட் ஆஃப் பிக் டிவி. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன வேனுக்கு இந்த டிவி வந்து நல்ல பெருசாகவே தெரியுது.